அன்னைக்கு தோட்டத்துக்கு போயிட்டு அப்படியே நாங்கள் விரவும் நிறையா எடுத்துகிட்டு வந்தோம். எதுக்கு அப்படின்னா, மம்மி வந்து மாவு வீட்டில் தான் வறுத்து யூஸ் பண்ணுவாங்க. இடியாப்பம், புட்டு இதுக்கெல்லாம் ரெடிமேட் மாவு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் போயிருந்தோம் விரவு எடுக்க. அப்புறம் வந்து நொங்கு சர்பத்லாம் குடிச்சிட்டு குகனுக்கும் வீடியோ காலில் எங்கள் மம்மி ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாவு வறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டிலேயே அடுப்பெல்லாம் கூட்டி மம்மி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அது ஹார்டாக இருக்கும், அது எனக்கு வறுக்க தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஹெல்ப் பண்ணேன். அப்புறம் வந்து வறுத்து முடிச்சதுக்கப்புறம் அதை அரைச்சி இந்த கப்பியெல்லாம் தனியாக எடுக்கணும். அப்புறம் திருப்பி அதையும் அரைச்சிருவாங்க. அவ்வளோதான். அப்புறம் வீட்டையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பாய்.